ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு SudhaSri கிச்சன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பட்டர் முறுக்கு. வெண்ணெயில் இந்த முறுக்கு செய்யும்போது ரொம்ப சூப்பராக முறுமுறுன்னு அட்டகாசமாக இருக்குங்க. இந்த முறுக்கு நம்ம எப்படி இருக்குதுன்னு இப்போ கையில் நல்ல வரைக்கும் பார்க்கலாமா? எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த அருமையான பட்டர் முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வெண்ணெய் ஒரு 1/4 கப் எடுத்துருக்கேன். இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். 3/4 ஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி வெண்ணெய் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நம்ம குழச்சி விட்டால் கரெக்டாக இருக்கும். நமக்கு இந்த மாதிரி நல்லா குழச்சி விட்டுக்கணுங்க. நமக்கு நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக வர்ற வரைக்கும் இது நம்ம நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக நமக்கு கிடச்சிருச்சு பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் கைவிடாமல் கலந்தோம்னா இந்த மாதிரி வந்துடும். அடுத்தது இப்போது அரிசி மாவு 1 கப் எடுத்திருக்கேன். இது நம்ம கடையில் வைக்கிற அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். 1 கப்புக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். 2 டீஸ்பூனுக்கு வெள்ளை எள் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு எல்லாம் ஒரு சேர கலந்து வரணும். அந்த மாதிரி நம்ம பதத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அடுத்தது கை வச்சு நம்ம நல்லா கலந்துக்கலாம். இப்போ கலந்து விட்டுட்டோம்னா இப்படி நம்ம கையில் இப்படி பிடிச்சு பார்த்தோம்னா இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 1/2 கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். நம்ம முறுக்கச்சில் போட்டு பிழிகிற அளவுக்கு இருக்கணும். அந்த மாதிரி பதம் வர்ற வரைக்கும் கொஞ்சமாக நம்ம சேர்த்து இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சிக்கிட்டே இருக்கணும். நமக்கு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கிடச்சிருச்சு. இந்த பதம் வர்றதுக்கு நமக்கு 1/2 கப்பு தண்ணி தேவைப்பட்டுச்சு கரெக்டாக. இப்போ இதெல்லாம் ரெடியாக இந்த மாதிரி நமக்கு ஸ்மூத்தாக இருக்குது. இப்போ நம்மளுடைய பட்டர் முறுக்குக்கான முறுக்கு மாவு ரெடி ஆகிடுச்சிங்க. அடுத்தது இப்போ ஒரு பிளாஸ்டிக் பையில் இந்த மாதிரி நம்ம எண்ணெயை கொஞ்சமாக அப்ளை பண்ணிட்டு இப்படி தடவி விட்டுடலாம். அடுத்தது இந்த முறுக்கு வச்சு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இதில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஸ்டார் வச்சு எடுத்துருக்கேன். இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க முறுக்கு மாவு உள்ளே சேர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம சுற்றி விட்டுறலாங்க. இந்த மாதிரி சுற்றும் போது அழகாக நம்மளுடைய பட்டர் முறுக்கு ரொம்ப சூப்பராக கிடைக்கும். இதில் ஒரு 3 சுற்று வர்ற மாதிரி இன்றைக்கி நான் எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி 3 சுற்று வந்துருச்சு பார்த்திங்களா? இப்போ ஓரங்களை இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுருவோம். அப்போ தான் எண்ணெயில் பொரிக்கும்போது பிரியாமல் இருக்கும். எந்த டைரெக்ஷனில் மாவு விழுதோ அந்த டைரெக்ஷனுக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி சுற்றி விட்டுக்க வேண்டியதாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். சட்டுன்னு செஞ்சிடலாம். ரொம்ப முறுமுறுன்னு வாசனை அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ எல்லா முறுக்கையும் பிழிஞ்சாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிருக்கு. நம்ம சுற்றி வச்சுருக்கிற இந்த முறுக்கு எல்லாத்தையும் நம்ம இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்கிற எண்ணெய்க்கு 4 முறுக்கு போடலாம். இதில் 4 முறுக்கு சேர்த்துட்டு இந்த மாதிரி உடனே நம்ம கலந்து விடக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம கலந்து விடலாம். இந்த மாதிரி நமக்கு 2 பக்கமும் வர்ற மாதிரி பொன்னிறமாக வரணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்பப்போ லைட்டாக இப்படி திருப்பி விட்டுட்டு இருந்தோம்னா ஒரே மாதிரி கலர் நமக்கு அழகாக கிடைக்கும். நம்மளுடைய முறுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம இந்த மாதிரி சலசலப்பெல்லாம் அடங்கின பிறகு எண்ணெய் சத்தம்லாம் இருக்காது. அந்த சமயம் நம்மளுடைய முறுக்கு எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் நல்லா வடிச்சிடலாங்க. சத்தம் பார்த்திங்களா? அருமையாக இருக்குது. இந்த அருமையான இந்த பட்டர் முறுக்கு எல்லாத்தையும் நம்ம பொரிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நம்மளுடைய அருமையான பட்டர் முறுக்கு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. நம்மளுடைய அருமையான பட்டர் முறுக்கு ரெடி. உங்களுக்கு இந்த பட்டர் முறுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா SudhaSri கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆரோக்கியமானதே சமைப்போம், ஆனந்தமாக இருப்போம். தேங்க்யூ.